ஓகே गाइस பாய் பாய் ஹாப்பி வீக்கெண்ட். உனக்கு மட்டும் எப்படிதான் அந்த மேனேஜர் லீவ் அப்ரூவ் பண்றானோ? அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும். ஓகே ஓகே ட்ரெயின் டைம் ஆச்சு. பாய். மா டிக்கெட் காமிங்க. மேடம் மா உங்க டிக்கெட் கன்ஃபார்மே ஆகலையேம்மா. மேடம் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணாலும் இந்த வெயிட்டிங் லிஸ்ட் வந்து பிரச்சனையாவே இருக்கு மேடம். இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? இந்த வெயிட்டிங் லிஸ்ட் ப்ராப்ளம்காக இந்தியன் ரயில்வேஸ் அடிஷனலா 3000 ட்ரெயின்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்ல அடிஷனல் ட்ராக்ஸையும் போட போறதா ரயில்வே மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ட்ரெயின்ல 800 crores வரைக்கும் பேசஞ்சர்ஸ் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இன் ஃபியூச்சர்ல 1000 கோடி மக்கள் கூட டிராவல் பண்ணுவாங்க. ஸோ 2027க்குள்ள இந்த விஷயங்கள்லாம் பண்ணிடுறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நடந்துச்சுன்னா இந்த வெயிட்டிங் லிஸ்ட் ப்ராப்ளமுக்கு ஒரு எண்டு கார்டு போட்ட மாதிரி இருக்கும்.